ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை வந்து ஒரு பேய் கதை. அது வந்து ஒரு கிட்ஸ்க்கான கதை தான். ரொம்ப பயங்கரமான கதை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். என்னென்னா, முதல்ல ஊரில் ஒரு பேய் இருக்குது. ஆலமரத்தில் ஒரு பேய் இருக்குது. அந்த ஆலமரத்தில் பேய் வந்து ஒரு நாள் ஒரு பஞ்சு மிட்டாய்க்காரங்க வந்தபோது மணி ஆட்டிக்கிட்டு வருவாங்கள்ல, அந்த மணி சத்தம் அந்த ஒரு பேய்க்கு ரொம்ப பிடிச்சிருந்துதான். அதனால அது என்ன பண்ணுதான், பேய்க்கு அது பிடிச்சதுனால அந்த மணியை இங்கேன்னு படந்து வந்து எடுத்துக்கிட்டு போயிருந்தான். அப்புறமா அந்த மாதிரி எத்தனை பேர் மணி ஆட்டிக்கிட்டு வராங்களோ, விளையாடுறாங்க நிறைய பேர் வந்தபோதெல்லாம் அப்படியே எடுத்துக்கிச்சான். அதனால என்ன, எடுத்துக்கனால அந்த பக்கம் ஒருத்தர் கூட வரலையாம். அந்த பேய் வந்து ஒரு கயிறு எடுத்து கட்டிக்கிச்சான். மணியெல்லாம் போட்டு டிங் டிங் டிங்னு அடிக்கிச்சு. அந்த ஊரில் ரொம்ப புத்திசாலியான ஒரு பையன் இருந்தானா. அவன் பேர் வந்து குமாரான். அவன் வந்து ரொம்ப புத்திசாலினால எல்லாரும் அவன்கிட்ட போய் கேட்டாங்களாம். கேட்டதுனால என்ன சொன்னாங்கன்னா, அவன் வந்தானா பேய்கிட்ட. மணி ஒரு கீழே இருக்கிறது தானே ஆடும், அது இல்லாமல் ஒரு எடுத்துகிட்டு ஒரு மணி எடுத்துகிட்டு வந்தானா. அதை வந்து பின்னாடி கையை இப்படி இடுப்பில் வச்சுக்கிட்டு பின்னாடி ஒரு மணி ஆட்டுறானா, இங்கேயே சும்மா ஆட்டானா. அப்புறமா அதே நான் கேட்டது இப்போ சவுண்டு வந்ததில்ல, இப்போ நீ ஆட்டு. சவுண்டு வந்ததுன்னா நீங்கள் இருக்கலாம், சவுண்டு வரலன்னா நீங்கள் ஊரை விட்டு போயிடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ஆட்டுச்சான் ரொம்ப சவுண்டே வரலையாம். அதனால அது ஏமாந்து போயிடுச்சான். அதுக்கப்புறமா அந்த ஊர் மக்கள் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்களாம். இப்போ கதை புரிஞ்சுதா? பாய் பாய்.